இப்போது நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்க இந்த ஒரு யூடியூப் சேனலை நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணும்போது நான் எங்கள் தெருவில் இருக்க குட்டி பசங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் நானும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இனிமேல் நானும் ஒரு யூடியூபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்தேன். ஆனால் என்ன யாருமே ஒரு யூடியூபராகவே ஏற்றுக்கல. ஆனால் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இந்த 2 வருஷத்தில் இப்போ என்கிட்ட 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னை நம்பி என்னோடய குழுவில் என்கிட்ட நீங்கள் எல்லாருமே காரணம். இப்போ யூடியூப் டீம்லேருந்து என்னை பாராட்டுற வகையில் ஒரு பார்சல் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். அந்த பார்சல் உங்களுக்கு சேர வேண்டியது தான். என்ன பார்சல்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூடியூப் சில்வர் ப்ளே பட்டன் இதை நான் உங்கள் முன்னால் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு 2 வாரமும் ஓப்பன் பண்ணாமலே இருந்தேன். ஸோ இப்போ இது உங்களுக்காக நான் இதை ஓப்பன் பண்ணிடுறேன். இதுதான் அந்த யூடியூப்லேருந்து நமக்கு அனுப்பின பார்சல்.